இந்த வீடியோவில் வர எல்லா விஷயமும் வெறும் சிரிக்கிறதுக்காக மட்டும்தான். இது யாரும் சீரியஸாக எடுத்துக்காதீங்க. வேகனி உடச்சி போட சொல்லி கரெக்ட் பண்ணிட்டு நான் சீன் போடுறேன். நீ தொட்டு போனா பத்திக்கிச்சாங்க பாருங்க, பத்திக்கிச்சுங்க. ஏய் ஏய் சூப்பரப்பா. கேமராமேன் தனியா முடிச்சா போகிறது. ஊரில் 10-15 ஃப்ரெண்ட் வச்சிருக்கலாம், சந்தோஷமா இருக்கான். ஒரே ஒரு ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு நான் படுற அவஸ்தை இது. யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். இட்ஸ் ஃப்ரீ ஒன்லி. ஹலோ நான் வீட்டுக்கே போயிட்டு இன்னும் நான் தனியாக பேசிட்டு இருக்கேன். இது ஐயோ நான் ஒட்டிக்கிறேன். ஏய் தம்பி என்னப்பா அதுக்குள்ளே ஒட்டிக்கிற? தப்புப்பா, நான் தான்ப்பா சாப்பிட்ணும். யாரை கேட்குறான்? ஐயோ இந்த சிக்கன் சாப்பிட குடும்பம் வெயிட் பண்ணுறது, எப்படி வரப்போகுதுன்னு தெரியலையே. நல்லா வரும் பாலு. பிள்ளையார் பிடிச்சி வச்சு பண்ணுறது. பிள்ளையாரா? செத்த கோயை போச்சு நிறம் பிள்ளையார் வரக்கணுமா? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே. ஸோ ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு த சேனல். ஸோ இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுக்கு பேர் நான் இன்னும் டிசைட் பண்ணல. முடிஞ்ச அப்போ தான் டிசைட் பண்ணோம். அப்படி இல்லைனா வந்து லாஸ்ட்டாக சொல்கிறேன். இல்லைனா வந்து டைட்டில் தம்ப்நெயில் போடுவோம், பார்த்துக்கோங்க. ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்டான டிஷ்ஷுங்க. இது வந்து நான் வந்து ஒரு இடத்துல பார்த்தேன். ராஜஸ்தானில் ரொம்ப ஃபேமஸான டிஷ். அவங்க ட்ரைபல் சைடில் அந்த ப்ரிமிட்டிவ் குக்கிங் சொல்லலாம் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி குக்கிங்கு. ஸோ அதுதான் நம்ம பண்ண போகிறோம். சிக்கன் வச்சு பண்ண போகிறோம். இது பேர் தெரியல, நான் மன்னிச்சிக்கோங்க. இப்போது ரொம்ப பேசாமல் இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. நான் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அதனால் அந்த டேட்டா வீடியோக்குள்ளே போயிடலாம். சேனல் புதுசாக இருக்காமல் லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுதான் எனக்கு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் பண்ணுற சின்ன ஷேர் கூட என் லைஃப் வந்து பெருசாக மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு மைண்டில் ஒரு இது மட்டும் வச்சுட்டு அப்படியே பண்ணுங்கள். சரி வாங்க டேரக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்ட்ரெஸ்டிங் சொன்னால் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணோம்னா வந்து நம்ம வைக்கனே வந்து இந்த கோகனட் சிக்கன் செஞ்சுருப்போம். கோகனட் ஷெல்லில் வந்து சிக்கன் வந்து செஞ்சுருப்போம். அதை லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் ஐக்கால் கொடுக்குறேன், நம்ம செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சிக்கனை வந்து பூமி கடையில் தோண்டி அதுக்குள்ளே போச்சு அது மேலே போட்டு இது கவர் பண்ணி பண்ண போகிறோம். ஆக்சுவலி இதுவும் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி தான் நான் பண்ண போகிறேன். பிகாஸ் வந்து அது வேகுமா என்னென்ன சத்தியமாக தெரியாது. என்னை நம்பி வந்து எங்கள் அப்பா வந்து 390 ருபீஸ் வந்து என்னை நம்பி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. அதை நினச்சா தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. மற்றபடி வந்து பண்ணிடலான்னு ஒரு நம்பிக்கை மேலே போட்டு. ஸோ கைஸ், நிறைய பேர் வந்து அம்மா எங்கே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அம்மா வந்து எனக்கு கால் ஷீட் கொடுக்க மாட்டேறாங்க, அதான் மேட்ரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேவசேனா மாதிரி அவங்க வந்து எனக்காக ரொம்ப நேரமாக சொல்லி கலெக்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும்மா போஸ்ட் கொடுக்குற? இங்கே பாருமா, மூச்சு வாங்கதுமா எனக்கு. ஏன் மாடி பண்ணுற? இது என்ன பண்ணலாம்ல சொல்லி வேகனி உடச்சி போட சொல்லி கலெக்ட் பண்ணிட்டு நான் சீன் போடுறேன். நீ சரிம்மா. சுற்றி ஃபுல்லாக ஃபார்மிங் லேண்டு தான். அதுக்கேற்ற மாதிரி வந்து மண்புழுலாம் எடுத்து காட்டுறேன். செம்ம எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. பற்றிக்கிச்சாங்க பாருங்க, பற்றிக்கிச்சுங்க. ஏய் ஏய் அங்கே பாரு பாட்டை. சூப்பரப்பா. பாம்பு இல்லைம்மா, பார்த்தீங்க எவ்வளோ பேர் மண்புழு, எவ்வளோ ஃபர்டிலைட்டாக இருக்கும். சாரி, மண் வாழை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதோட இடத்துல விட்டுருவோம். கைஸ், இப்போ வந்து நம்ம சிக்கன் ரெடி பண்ணுறோம். இங்கே வாங்க. ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் வாங்கினோடனே வந்து மேலே எதனா முடி இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. சின்ன முடி இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா வந்து அது உள்ள மசாலா இறங்கிறதுக்காக வந்து இந்த மாதிரி கட் பண்ணுங்கள் சிக்கனோட அந்த இதுவை. ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் அப்படியே டேரெக்டாக இதுக்கு பண்ணாமல் வந்து ஒரு இலை எடுத்துகிட்டு இலை மேலே வந்து ஃபஸ்ட்டு ரொட்டி வச்சுப்போம். சப்பாத்தி வந்து எதுக்கு யூஸ் பண்ணாமல் பார்த்தா ஒரு பஃபர் மாதிரி. பிகாஸ் பஃபர் மீன்ஸ் வந்து அந்த ப்ராசஸை வந்து கம்மி பண்ணும். ஹீட் ஆகிறதுனால அந்த தீஞ்சு போயிடும் பார்த்தீங்களா. தீஞ்சு போகாமல் இது வந்து தீஞ்சு போகாமல் பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் நானும் பண்ணுறேன்.
சரிங்களா. இப்போ சுற்றி வந்து நம்ம ரொட்டி வச்சுக்கலாம். இதை அப்படியே சாப்பிட்லாங்க. அந்த ஜூஸில் என்னென்ன அப்புறம் எப்பவுமே சப்பாத்தி சூப்பராக இருக்கும் பார்த்தீங்களா, பரோட்டா மாதிரி. அதனால் அது சாப்பிட்டுக்கலாம். நான் 2 in 1 தான் பண்ணியிருக்கேன் அதை. ஸோ இது உள்ளே வச்சுருவோம். போகலாமா? இந்த இடத்துல வை. இந்த இடத்துலையா? ஓகே, வச்சாச்சு. இப்போ வந்து அவ்வளோதாங்க. சிக்கன் எடுத்து வச்சுட்டு அது மேலே அப்படியே டேரெக்டாக மேரினேட் பண்ண வேண்டியது தான் சிக்கனை. ஃபஸ்ட்டு ப்ராசஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டேரெக்டாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி வச்சுருக்கேங்க. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து டேரெக்டாக அப்படியே மேலே அப்ளை பண்ணுங்கள். கொஞ்சம் இங்கே அப்படியே இது தாங்க ஈலாம் வரும். பிகாஸ் வந்து நான் அவுட்டோரில் சமைக்கிறேன். இது ஒரு வேறு இடத்துக்கு வந்திருக்கேன். நான் வெளில வந்ததுனால இந்த லொக்கேஷன் பாருங்களேன், திருப்பி காட்டு. இந்த லொக்கேஷன் பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த லொக்கேஷன் பார்த்தோன்னா வந்து ஒரு கண்டென்ட் க்ரியேட்டராக எனக்கு என்ன தோணும், எதனா பண்ணணும் தானே தோணும். மனசு என்ஜாய்னு சொன்னாலும் மூளை வந்து கண்டென்ட்னே போகுது. என்ன பண்ணுறது நம்மளுக்கு. இவர் பெரிய பிட்டாக்கா பிதர் கோபாலே. ஸோ அதனால் வந்து பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் கெஞ்சி கூத்தாடி வாங்கினேன். அது எங்கள் அப்பா வர 390 ரூபாவா, 400 rupees, 10 ரூபா கம்மி. அவ்வளோ வந்து என்னை நம்பி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. இது நல்லா வரணும் அப்படின்னு சொல்லி நானும் வேண்டிக்கிறேன். என் ஸ்குவாடான நம்ம ஸ்குவாட் வந்து SBL ஸ்குவாட் அப்படின்னு வச்சுருக்கேன். சாபாவ் லைஃப் ஸ்டைல்னால SBLன்ட்டு. ஸோ அது பேர் எப்படின்னு சொல்லுங்கள். அந்த ஸ்குவாடும் சேர்ந்து என்ஜாய் பண்ணுவோம். ப்ரே பண்ணிக்கோங்க எனக்காக. நீங்கள் சவுண்டு கேளுங்க எப்படி இருக்குது. அரே இது என்ன என்னைக்குமே இல்லாத சிம்புசமா இருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது என்ன பேஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய், அப்புறம் இந்த ஜாதிப்பூ மேலே அந்த முக்கு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து மராத்தி முக்கு, அதுக்கப்புறம் சோம்பு, சீரகம், தாரணிஸு, ஆனியன் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போட்டேன். ஆனியன் வந்து ஆக்சுவலாக பவுடராக போடுவாங்க. நான் எனக்கு அதை ப்ரிஃபர் பண்ணல. அதனால் சொல்லிட்டு நான் வந்து ஃப்ரை பண்ணிட்டு போடுறேன். இன்னொன்று வந்து என்கிட்ட இல்லை பவுடர், அதனால் கூட போட்டிருக்கேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை எடுத்து அடுத்த லேயர், இதுக்கு மேலே வந்து அடுத்த லேயர் இது தான். ஸோ இது போடுங்க. இது வந்து ஆக்சுவலாக கரம் மசாலா கூட போடலாம். பட் வந்து இந்த ஃப்ளேவர் வராது. கரம் மசாலா கூட போட்டுக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் பசு நெய் எடுத்துருக்கேன். ஸோ இதில் வந்து மிக்ஸ் பண்ண வேண்டிய வேலைலாம் இருக்குது. ஸோ இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கைஸ் இப்போ வந்து நம்ம வந்து மசாலா போட்டுருவோம். இது மிளகாத்தூள் எடுத்துக்கலாம். மிளகாத்தூள் ஒரு 3 ஸ்பூன்ஸ் போட்டுக்கலாம் உள்ள. அது வீட்டு மிளகாத்தூள் தான், கடை மிளகாத்தூள் போடல. மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து தனியாத்தூள் ஒரு 4 டேபிள் ஸ்பூன். நெக்ஸ்ட் வந்து காஷ்மீரி சில்லி வந்து காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் வந்து ஒரு 6 டேபிள் ஸ்பூன். கலருக்காக தான் நான் போடுறேன். உங்களுக்கு வேணும்னா போடுங்களா, வேணா விட்டுருங்க. ஸோ இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு கலக்க வேண்டியது தான். உப்பு போட மாந்துட்டோமா. உப்பு எவ்வளோ போட்டாமா, இங்கே பாருமா. இது கொஞ்சம் அதிகமாக போட. உப்பே போடல வேறு எதுலையுமே. போடு இன்னும் 1 ஸ்பூன் போடு. போதும். ஒரு 1.5 ஸ்பூன் இருக்குமா, 1 ஸ்பூன் இருக்குமா, போட்டு கலக்குங்க அதிகம். ஐயோ, இந்த சிக்கனை சாப்பிட குடும்பம் வெயிட் பண்ணுறது. எப்படி வரப்போகுதுன்னு தெரியலையே. புள்ளையாரா? செத்த கோழியை பச்சை நிறம் புள்ளையார் வரக்கணுமா? பரந்த லோகத்தில் இருக்கும் பராக்கிரம பரம பிதாவே. இது வந்து ஃபுல்லாக முடிச்சாச்சு. இப்போ நம்ம இது மேரினேட்லாம் பண்ணி முடிச்சாச்சு. இது அப்படியே க்ளோஸ் பண்ணி அது கம்பிலாம் கட்டி இப்போ உள்ளே இறக்க போகிறோம். அங்கே வந்து தணலும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ அந்த ஷார்ட்ஸ் தான் இதுக்கப்புறம் பார்ப்பீங்க. இது வாங்க க்ளோஸ் பண்ணாமா, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுமா. ரொட்டி பத்தலம்மா, என்னம்மா பண்ணுறது. சப்பாத்தி பத்தலையாம்மா. இங்கே வாமா, டக்குன்னு வாமா. தேவசேனா சொல்லி போகிறேன். க்ளோஸ் பண்ணமா, ஒரு சப்பாத்தி போட அவ்வளோதான். இது வந்து வீடு திருந்தாரிக்கா இருப்பது அப்படி ஸ்டெப்ஸ் பண்ணி அப்போ தான் வேலை பார்த்தோம். நான் ஒரு வீடியோ பண்ணுறது குடும்பமே வேலை செய்யுதுப்பா எனக்கு. ஒழுங்காக இலையா இருந்துச்சு, அதை பிச்சு போட்டு எப்படி பண்ணுற பாரு நீ.
ஸோ கைஸ் இப்போ வந்து நம்ம வந்து சிக்கன் வந்து ரெடி பண்ணிட்டோம். எனக்கே வந்து ரொம்ப சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குது. பிகாஸ் வந்து எப்படி வேகன்னு தெரில. உள்ளேருந்தே வந்து நான் எடுக்கும் போதே வந்து நெய் வேறு லெவலில் இருந்துச்சு ஸ்மெல்லு. இப்போ வந்து அங்கே ரெடி ஆகிட்டு இருக்கு எனக்கு ஃபயரு. ஸோ அதை முடிச்சுட்டு உள்ளே வச்சுட்டு மேலே ஃபுல்லாக மூடிட்டு ஒரு 2 மணி நேரம் விட போகிறோம். என்ன ஆக போகுதுன்னு தெரில, பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஓகே, ஸோ இதுக்கு மேலே வந்து திருப்பி நம்ம வந்து இன்னைக்கு மிச்சம் இருக்கிறதெல்லாம் போட்டுட்டு ஸோ கைஸ் வேறு லெவலில் வந்து நான் செஞ்சு முடிச்சிருக்கோம். செம்ம டஃப்புங்க, சுத்தமாக முடியல. இப்போ நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன் உள்ளே போய்ட்டு. ஏன்னா வந்து 2 hours வந்து இப்போ பார்த்த ஸ்டெப் வந்து அப்படியே உள்ளே இருக்கணும். பிகாஸ் வந்து அப்போ தான் வந்து வேகும். ஆக்சுவலாக நான் பார்த்து இதில் வந்து மட்டனில் செஞ்சாங்க, இது சிக்கன் அவங்களும் 2 hours வச்சுருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு 1.5 hours போகுதுன்னு நினைக்கிறேன். பட் எனக்கு ஒரு 2 hours வச்சுக்கிறேன். ஏன்னா வந்து ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. என்னை நம்பி 390 ரூபா 390 rupees இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ பெரிய விஷயம், என்னெல்லாம் நம்பி பண்ணுறாங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ அதனால் வந்து நான் வச்சுருக்கேன். சரி சாரி, இங்கே இருக்குது பாரு, எங்கே இருக்குது, எங்கே இது இங்கே இருக்குது. உள்ளே அடையாளம் பண்ணி வச்சுட்டு போயிருக்கேன். இங்கே வந்து நிறைய கீரி புல்ல பாம்புலாம் இருக்குது. கீரி புல்லை ஓட்ட பண்ணு உள்ளே வந்து அம்மா ஐயோ கால் மேலே ஏறிச்சுங்க. கீரி புல்லை உள்ளே ஓட்ட பண்ணு வந்து சாப்பிடாமல் இருந்தால் சரி, அதோட ஒரு தான். ஸோ இப்போ உள்ளே போயிட்டு முடியல, சுத்தமாக முடியல, செம்ம காண்டாக இருக்குது, செம்ம டயர்டாக இருக்குது. ஸோ உள்ளே போயிட்டு நான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் வந்து உங்களை சந்திக்கிறேன் அவுட்ரோவில். 2 hours later. எதுக்கு நானே சொன்னேன்னு பார்த்தேன். வணக்கம் நல்லா இருங்க. எதுக்கு சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த டெம்ப்ளேட் தேடுறதுக்கு பெரிய தலைவலியாக இருக்குது. நிறைய டெம்ப்ளேட் கிடைக்க மாட்டேங்குது. அதனால தான். ஸோ கைஸ் இப்போ 2 hours ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து போட்டுட்டு நான் வந்து ஆக்சுவலாக வந்து காமிச்சிருக்க மாட்டேன். இது மேலே எரிச்சது. ஏன்னா வந்து எங்கள் வீட்டில் யாருக்கும் பொறுமை இல்லை, எனக்கும் இல்லை. அதனால் சீக்கிரம் சாப்பிடணும் போல இருந்துச்சு. மேலேயும் போட்டு எரிச்சு சீக்கிரம் ஆகணும்னு வச்சோம். எடுத்து போட்டு நம்ம இப்போ உள்ளே எடுப்போம். வாங்க கிட்ட வாங்க. பாகுபலி வாங்குற காசுக்கு மேலே கூறாடா கொய்யா. இப்படி அப்படியே தூக்கு, அப்படியே கேமரா தூக்கினே வா. சூடாகுதுமா, செம்ம சூடாக இருக்குமா. அந்த தட்டில் வைப்பா. அந்தளவுக்கு இதில் சூடு இல்லையே, வேகாமல் போயிருக்குமோ பார்ப்போம். தெரிலங்க வந்துச்சா என்னன்னு. 390 ரூபா வேஸ்ட்டாக போச்சே. ஸோ கைஸ் இப்போ உள்ளே எடுத்துருவோம். செம்ம சாட்டிஸ்ஃபையாக இருக்கும் நினைக்கிறேன். உள்ளே எடுக்குமா அப்படியே பிரிஞ்சிட்டு வந்துச்சு மண். ஸோ இப்போ இது உள்ளே எடுத்துருவோம். எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. அப்படி சரியாக வரலன்னா கண்டிப்பாக நான் உள்ளே எடுத்துன்னு போய் வந்து தவாவில் போட்டு ஃப்ரை பண்ணுறோம், அது வேறு விஷயம். இப்போ எடுத்து பார்ப்போம். கிட்ட வாங்கம்மா, படம் எடுத்து சாப்பிடுவோன்றிருக்கேன். நம்ம தான் வந்து இதான் ஃபஸ்ட்டு டைம் யாரும் செய்யலைன்னு நினைக்கிறது யூடியூப்லேயே. நம்ம தான் எடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன். அதனால் ரொம்ப பெருமையாக இருக்குது. கைஸ் வந்து ஓப்பன் பண்ணிவிடுவோம். அதை எனக்கு தெரியும் இது மண் மட்டும் உள்ளே வந்துச்சுன்னா நாசமாக போயிடும். அதனால் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணும். அப்படியே டக்கு தப்பிடு வெந்திருக்குமாம்மா. ஜூஸ்லாம் வேறு லெவலில் இறங்கிது பார்த்துதாம்மா. பொரிச்ச இது மாதிரி இது பொரிச்ச பரோட்டா. நான் மீன் பொலிச்சு இது செஞ்சேன், அது மாதிரி ஆகிட்டுது. இருக்கலாமா? இது பேக் பண்ணது தான், நல்லா ஃப்ரை ஆன மாதிரிலாம் ஆகாது. ஐயோ சாப்பிடுவாங்க தெரியல. விக்னேஷ் அது சப்பாத்தி தம்பி வேகலம்மா எந்திரிச்சின்னு சொல்லிடு. அப்போல்லாம் சொல்ல முடியாது, பொய் சொல்லக்கூடாது. அதான் கைஸ் செம்ம ஃப்ளாப்பு. சத்தியமாக சுத்தமாக வேகவே இல்லை. இப்போ நான் சொன்ன மாதிரியே வந்து உள்ளே எடுத்துன்னு போய் தான் பண்ணோம். ஃபஸ்ட்டு ட்ரை தான், நல்லா வாங்குன்னு நினச்சேன். பிகாஸ் ஒரு 2-3 மணி நேரம் இருக்கணும் போல். இவங்க வந்து அவசரப்பட்டு தான், நானும் வந்து அவசரப்பட்டு எடுத்துட்டேன். இப்போ போய் நான் வந்து உள்ளே வேக வச்சிடுறேன். யாரா ட்ரை பண்ணோம் அப்படின்னா வந்து ஒரு 2
3 hours கிட்ட வைக்கலாம்னு நினைக்கிறேன். நல்லா ஹீட்டில். இது வந்து மழை பெஞ்சிச்சுங்க நேற்று. ஆக்சுவலாக மழை பெஞ்சு, அதனால தான் வந்து இதுவால் அண்ட் இது வேறு ட்ரை சன் வேறு இல்லை, அதனால் வந்து ஹீட் அந்த உள்ளே போனாங்க. பட் வந்து ஹீட் நல்லாயிருக்கு, மேலெல்லாம் வந்து இருக்குது. டேஸ்ட் நல்லாயிருக்கு, சீரியஸாக டேஸ்ட் நல்லாயிருக்கு. எத்தனையுமே நாங்கள் வந்து இப்போ உள்ளே வச்சு ஃப்ரை பண்ணி சாப்பிட போகிறோம். இப்போ அதிகமாக திட்டுவாங்க வீட்டுக்கு போனால். பரவாயில்ல, நம்மளுக்கு வந்து பழகிடுச்சு. ஸோ இந்த வீடியோ எப்படி சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தேன். பரவாயில்ல, என்ன பண்ணுறது, என்ன தலை எதுக்குறான் தெரியல, மனுஷன் மேலே இருக்கிறவன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சொன்ன மாதிரி வந்து நீங்கள் சொல்கிற சின்ன கமெண்ட்டும் ஷேரை வந்து எனக்கு ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் பண்ணேன் லைஃப்பில். ஸோ see you all another great வீடியோ. பாய் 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 பாய். ஆமாம், சொல்லிடுங்க. நல்ல வேலை வீட்டில் எல்லோரும் வந்து வெளில இருக்காங்க, பிஸியாக தப்பிச்சு நான். ஸோ இதை வந்து செஞ்சு முடிச்சா நாங்கள் சாப்பிட்றாங்க. ட்ரை பண்ணிதான் இருந்தால் நல்லா ஒரு 4-5 மணி நேரம் விட்டு பண்ணுங்கள், அப்போ நல்லாயிருக்கும். டெசர்ட்டில் வந்து மண் ஏற்கனவே சூடாக இருக்கும்லடா, அதனால அது வந்து நைட்டு மழை பெஞ்சிச்சுல இது. அதனால ஆமாம், அந்த மூளை எனக்கு அப்பயே வரலம்மா. நான் படித்த ஸ்கூலில் சொல்லணும்.